ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது டாப் லோட் வாஷிங் மிஷின். எல்லா பிராண்ட்லேயுமே இப்படி தான் இருக்கும். இது சைடில் அந்த டப்பு சைடில் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள், கையில் பிச்சா வருது. இதில் நீங்கள் துணி துவச்சிங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் வருதுன்னு சொல்கிறீங்களா, இதுக்குனால தான் வருது. இந்த அழுக்கெல்லாம் ட்ரம்மே ஃபுல்லாக கட்டி தனித்தனியாக வாட்டர் வாஷ் பண்ணி கெமிக்கல் வாஷ் பண்ணி தான் ஏற்றணும். இது இந்த மாதிரி டஸ்ட் இருக்கிறதுனால தான் துணி அழுக்கும் போகாது உங்களுக்கு. அதே மாதிரி மிஷினில் வந்து ஒரு கெட்ட ஸ்மெல்லு துணி துவைச்சாலுமே வரும். நிறைய பேர் கம்ஃபர்ட் யூஸ் பண்ணியுமே அந்த ஸ்மெல்லு வருது சொன்னீங்க. இதனால தான் அந்த மாதிரி ஸ்மெல்லாம் வர்ற காரணம். இதனால தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு மாதத்துக்கு 2 தடவையாச்சும் டீஸ்கேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை அழுக்கு சேராமல் வெளியில் அமுச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறது லிக்யூட் சர்ஃப் வந்து ரொம்ப சுண்ணாம்பு, லிக்யூடாச்சும் ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி இருக்கும். இந்த மிஷினில் யூஸ் பண்ணுறது லிக்யூடுன்றதுனால இந்த அளவுக்கு அழுக்கு கம்மியாக இருக்குது. இதே சர்ஃப் எக்ஸல் யூஸ் பண்ணதெல்லாம் கட்டி கட்டியாக வந்திருக்கும். சரிங்களா? வேறு என்ன டவுட், எதை பற்றின வீடியோ வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக ரெடி பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.